Taste the Daily. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்கு உட்பட்ட கிடாரிப்பட்டியில் சுமார் 2 மணி நேரம் வெளுத்து வாங்கிய கனமழையால் ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளம் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சாலையை கடக்க மிகுந்த சிரமம் அடைந்தனர். ஏற்கனவே கடந்த சில தினங்களாக பெய்த மழையால் ஆங்காங்கே குளம் குட்டைகளில் மழைநீர் தேங்கி நிற்கும் நிலையில் தற்போது பெய்த மழையால் பெருக்கெடுத்த வெள்ளம் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மட்டுமே தமிழ்நாடு என நினைத்து ஸ்டாலின் அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டும் மக்கள் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் அக்கறை செலுத்தி மழைநீர் வடிகால் பணிகளை முறையாக மேற்கொள்ள ஸ்டாலின் அரசை வலியுறுத்தியுள்ளனர். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகாவில் உள்ள ஒத்தக்கடை, கடச்சநேந்தல், திருமோரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இதனால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் திருவாதவூர், தாமரைப்பட்டி, இலக்கியப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பரவலாக பெய்தது. தென்காசி மாவட்டம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்தது. குறிப்பாக சிவகிரி, வாசுதேவநல்லூர், தேவிப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. சுமார் 1 மணி நேரம் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவியது. திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகம் அருகே முழங்கால் அளவு மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள், வியாபாரிகள் கடும் அவதியடைந்தனர். திண்டுக்கல்லில் 1 மணி நேரம் பெய்த மழைக்கு மாநகராட்சி அலுவலகம் அருகே மணிகுண்டு முதல் வெள்ளை விநாயகர் கோவில் வரை உள்ள சாலையில் மழைநீர் தேங்கியதால் தீபாவளி பண்டிகைக்காக பொருட்கள் வாங்க வந்த பொதுமக்களும் வியாபாரிகளும் அவதியடைந்தனர். சாலையில் தேங்கியுள்ள மழை நீரால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். மழை நீரை வெளியேற்ற ஸ்டாலின் அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.